ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ட்ரெய்ஸ் லைஃப் ஸ்டைல். இந்த ஒரு பொடி இருந்தாலே போதும் உங்களுக்கு கோல்டே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு டைட்டிலில் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த பவுடர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். கொஞ்சம் கூட இந்த கடாயில் ஈரம் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுக்க போகிறோம். நான் இன்றைக்கி 50 கிராம் சுக்கு எடுத்திருக்கேன். இந்த பேக்கெட் நான் சரவணாவில் வாங்கினது 50 கிராம் குவான்டிட்டி. ரேட் பார்த்தோன்னா 22 ருபீஸ். நல்லா இருந்தது ஃப்ரெஷ்ஷாகவே. இப்போ நான் சுக்கு எல்லாத்தையுமே ஒரு பேனில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி பேனில் வறுக்காமல் வெயிலில் வச்சு கூட எடுத்துக்கலாம். சுக்கை நல்லா சுள்ளுன்னு வெயில் படும்ல, அந்த டைமில் ஒரு 2 மணி நேரம் வச்சுட்டு நீங்கள் பவுடர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். பட் இந்த சீசனில் வெயில் இல்லைன்றதுனால கடாயில் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். சுக்கோட எல்லா பீசஸ்லையுமே ஹீட் இருக்கணும், அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் 50 கிராம் மிளகு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு இதையும் வறுத்தெடுத்துக்கலாம். மிளகு நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதையும் ஆற வச்சு எடுத்துக்கலாம். சுக்கு எல்லாமே ஆறுனதும் அதை நான் நியூஸ் பேப்பருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி இடிக்கிற கல் வச்சுருப்போம்ல, அதை வச்சு சுக்கு பீசஸ் எல்லாத்தையுமே தட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கிறோம் அப்படின்றதுனால முழுசாக போடும்போது பிளேடு போயிடும். ஸோ இந்த மாதிரி தட்டிட்டு போட்டிங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப சவுண்டு கொடுக்காது அரைக்கும்போது. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. இதை நம்ம தட்டிட்டோம் அப்படின்னா அரைக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா பீசஸையுமே நான் இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ இதை அப்படியே ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சுக்கை மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. லைட்டாக கொரகொரப்பு இருக்க மாதிரி. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல மிளகு, அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஃபைன் பவுடராகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கல்ல, நம்ம சுக்கையும் மிளகையும் ரெண்டையுமே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். 3 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன் நான் இன்றைக்கி எடுத்துருக்க குவான்டிட்டிக்கு. நீங்கள் இதே மெஷர்மெண்ட்டே எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஃபைனலாக சேர்த்துட்டு ஒரு 2 பல்ஸ் கொடுத்தோம் அப்படின்னாலே நல்லா அரைப்பட்டு கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நம்ம பவுடர் நல்ல எல்லோயிஷாக இருக்குது. இது கூட நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதை அப்படியே நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடி வச்சு நம்ம எப்படி பால் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த கிளாஸ் கண்டெய்னர் நல்லா இருக்குது. பவுடர்லாம் போட்டு வச்சோம் அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இந்த ஷாப்பிங் ஹால் வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன், செக் பண்ணி பாருங்கள். ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. 1.25 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. பால் ரொம்ப திக்காக இருந்தது அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ரா கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பவுடரை நம்ம ஆட் பண்ண போகிறோம். சின்ன ஸ்பூனில் தான் நான் இன்றைக்கி ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இது 1 டீஸ்பூன் கிட்டே இருக்கும். பவுடர் சேர்த்துட்டு இது பனங்கள் கண்டு சொல்லுவோம்ல, சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது, அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பனங்கள் கண்டு சேர்த்துக்கோங்க. அப்போனா அளவு கரெக்டாக இருக்கும். 10 நிமிஷமாக இந்த பால் அப்படியே சிம்லே வச்சு கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் கழித்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க கிளாஸில். அவ்வளோதான், நமக்கு சளி தொந்தரவு எப்பயுமே இருக்காது. இதை நீங்கள் டெய்லியுமே குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சளி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.